ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் கணேஷ் பைக்ஸ் தீபக். ஜாஜ் NS200 இதில் பார்த்தீங்கன்னா NS200 இருக்குது, NS160 இருக்குது, NS125 இருக்குது. R15 MT வெர்ஷன் 2 மாடல். R15ல வெர்ஷன் S டெல்டா பாக்ஸ். இது பார்த்தீங்கன்னா RX100 மாதிரி இன்றைக்கும் டிமாண்டாக போயிட்டுருக்கு. R15 V3 V4 V4M அப்பாச்சி RR310 இந்த கலெக்ஷன் இந்த பேட்சில் இருக்குது. டிஎம்மில் டியூக் 250 அட்வென்ச்சர் எல்லாமே பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ ஷோரூம்லேருந்து எடுத்துகிட்டு வந்த ஆசிடஸ் கண்டிஷனில் இருக்கும். சூப்பர் பைக் 2017 மாடல் 13,000 கிலோமீட்டர்ஸ் ஓடி இருக்கு. நிஞ்சா 1000 SX, ஹார்லி டேவிட்சன் ஸ்ட்ரீட் 750. இதில் ரெட்டு 3 பிளாக் இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா FZ வெர்ஷன் 3 இருக்குது, வெர்ஷன் 1 நம்மக்கிட்ட இப்போதைக்கு ஸ்டாக் அவைலபிள் இருக்குது, வெர்ஷன் 2வும் அவைலபிள் இருக்குது. வீடியோவில் பார்க்குற வெஹிக்கிள் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் நேரில் இருக்கும். ஷோரூம் கண்டிஷனில் பிராண்ட் நியூ வண்டி. ஜாவாவில் இன்றைக்கி நம்மக்கிட்ட இருக்க கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா மீட்டியார் இன்றைக்கி ராயல் என்ஃபீல்ட் செக்மெண்ட்லேயே ரொம்ப கொஞ்சம் டிமாண்டாக இருக்குது. இந்த சவுண்டுக்கோசமே வந்து எடுப்பாங்க. ஹோண்டா ஹைனஸ் 350 இமாலயன் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட 2020 மாடல் இருக்குது, 21 மாடல் இருக்குது. ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்லேயே யாருமே கொடுக்க முடியாத அளவுக்கு குவாலிட்டி ப்ளஸ் ப்ரைஸ் பெஸ்ட்டாக கொடுக்கக்கூடிய இடம் கணேஷ் பைக்ஸ். அது ரொம்ப கம்மியாக மார்க்கெட்லேயே யாரும் கொடுக்க முடியாத பெஸ்ட் நெகோஷியேஷன் பண்ணி தரலாம். கஸ்டமர் நேரில் வந்து பார்த்துட்டு கவர் பண்ணுற 3 வெஹிக்கிள்ஸ்லையும் உங்களுக்கு ஃபுல்லி டூரிங் கிட் எல்லாமே போட்டிருக்கோம். ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் கணேஷ் பைக்ஸ் தீபக். லொக்கேஷன் இங்கே எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கணேஷ் பைக்ஸ் சேப்பாக் கிரிக்கெட் ஸ்டேடியம் பக்கத்தில் கோஷா ஹாஸ்பிட்டலுக்கு ஆப்போசிட்லேயே நம்ம ஷாப் லொக்கேட் ஆகிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா கடல் மாதிரி எல்லா கலெக்ஷன்ஸும் வச்சுருக்கேன். இல்லைன்னு கலெக்ஷனே இருக்காது. எல்லாமே ப்ரீமியம் செக்மெண்ட் இந்த டைம் எல்லாமே அவைலபிள் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக கடைசி வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். எல்லா வெஹிக்கிள்ஸும் குவாலிட்டியாக ப்ராடக்ட் எப்படி இருக்குன்றதை காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா KTM டியூக் 250, டியூக் 390, டியூக் 200 இவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சுருக்கேன். எல்லாமே பாருங்கள், எல்லாமே லேட்டஸ்ட் கண்டிஷனில் 2022, 21, 2020, 2019 எல்லா வெரைட்டிஸும் அவைலபிள் இருக்குது. எந்த வெஹிக்கிள் பிடிச்சிருக்கோ அதை பாருங்கள், அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்புங்க. உங்களுக்கு அதுக்கான ப்ரைஸை ரீசனபிளாக சொல்லி உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸில் கோட் பண்ணி தருவேன். நம்மக்கிட்ட இதோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 1,50,000லேருந்து உங்களுக்கு 2,10,000 வரைக்குமே இந்த ஸ்டாக்ஸ் அவைலபிள் இருக்குது. ஸோ நீங்கள் பார்க்குற வெஹிக்கிள் எல்லாமே வீடியோவில் எப்படி இருக்கோ அதே மாதிரி குவாலிட்டியாக தான் நேர்லேயும் இருக்கும். வந்தீங்கன்னா எது பிடிச்சதோ அப்படியே அள்ளின்னு போயிடலாம். அடுத்து பார்க்குறது பார்த்தீங்கன்னா R15 MT வெர்ஷன் 2 மாடல். இது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி லேட்டஸ்ட்டாக ட்ரெண்டிங்காக இன்னும் சூப்பராக போயிட்டுருக்கு. இதோட டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா 2022 சிங்கிள் ஓனர், வெரி லெஸ் கிலோமீட்டர் ட்ரிவன், 1,65,000 வந்தால் வெர்ஷன் 2 MT15 கஸ்டமர் எடுத்துன்னு போகலாம். நெக்ஸ்ட் பார்க்குற வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் மார்க்கெட்டில் டிமாண்ட் அவ்வளோ டிமாண்டாக போயிட்டுருக்கு. RC200 2019 மாடல் சிங்கிள் ஓனர். இது பார்த்தீங்கன்னா வெரி லெஸ் கிலோமீட்டர் ட்ரிவன், டயர்ஸ் எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்கும். இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா நம்ம கஸ்டமருக்கு 1,95,000 2 lakhs அந்த ரேஞ்ச் கோட் பண்ணியிருக்கோம். ஆனால் கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,80,000 வந்தால் கொடுத்துடலாம். என்ன பைக் பார்க்குறீங்க அப்படின்னா பைக் சூப்பர் பைக் 2019 மாடல், ஜஸ்ட் 13,000 கிலோமீட்டர்ஸ் ஓடி இருக்க நிஞ்சா 1000 SX. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மின் கண்டிஷனில் இருக்கும். இன்ஜின் அவ்வளோ க்ளீன் கண்டிஷனில் இருக்கும் வெஹிக்கிள். இது லெஸ் கிலோமீட்டர், 2 டயர் பிராண்ட் நியூவாக இருக்கும் உங்களுக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 8,50,000 கோட் பண்ணுறோம். பெஸ்ட் ப்ரைஸாக நெகோஷியேட் பண்ணி தரலாம். இன்ட்ரெஸ்டட் பர்சன் வந்து பார்க்கலாம், டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். எது பிடிச்சதோ ஹாப்பியாக எடுத்துகிட்டு போகலாம். இப்போ நம்ம பார்க்குறது ஹார்லி டேவிட்சன் ஸ்ட்ரீட் 750. இதில் ரெட்டு 3 பிளாக் இருக்குது. இதோட டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா 2014 மாடல், 2016 மாடல், 2017 மாடல் 2 எல்லா வெஹிக்கிள்ஸும் அவைலபிள் இருக்குது. இதோட கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா நியர்லி ஒரு 8,000 அந்த ரேஞ்சிலேருந்து 30,000 வரைக்கும் ஓடின வெஹிக்கிள் முதற்கொண்டு இருக்குது. நாங்கள் இது வந்து பெஸ்ட் டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு 2,20,000 அந்த ரேஞ்சிலேருந்து 3,60,000 வரைக்கும் கோட் பண்ணுறோம். பெஸ்ட்டாக நெகோஷியேட் பண்ணி கொடுத்துடலாம். ஓகே, இப்போ பார்க்குற வெஹிக்கிள்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே லேட்டஸ்ட் அரைவல் வெஹிக்கிள்ஸ் இன் கணேஷ் பைக்ஸ். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2022 மாடல் KTM RC200. ஜஸ்ட் ஒரு கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 8,000 கூட ஓடல, ரொம்ப கம்மி கிலோமீட்டர்ஸ் ஓடி இருக்குது. இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 2,25,000 கோட் பண்ணுறோம். நெக்ஸ்ட் இருக்க வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா KTMல இதுவும் வெரி லெஸ் கிலோமீட்டர்ஸ் டிவன் ஓடி இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ ஷோரூம்லேருந்து எடுத்துகிட்டு வந்த ஆசிடஸ் கண்டிஷனில் இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்து யூஸ்டு வெஹிக்கிள் வாங்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டே இருக்காது. இதை பார்க்கும்போது அவ்வளோ க்ளீன் கண்டிஷனில் இருக்கும். வந்தாங்கன்னா நம்பர் பிளேட்டை கட்டிட்டு ஃபார் ரெஜிஸ்ட்ரேஷன் போட்டே ஓட்டலாம். அந்தளவுக்கு பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்கும். இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா சேம் அதே 245 அந்த ரேஞ்ச் வரும். இது ஹோண்டா ஹைனஸ். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் அவ்வளோ க்ளீனாக இருக்கும் வெஹிக்கிள். ப்ளஸ் என்னென்னா இந்த வெஹிக்கிள் தேடி வர கஸ்டமர்ஸ் இன்னும் அவைலபிள் இருக்குது. ஸோ இந்த சவுண்டுக்கோசமே வந்து எடுப்பாங்க. ஹோண்டா ஹைனஸ் 350 2022 மாடல். இதுவும் சிங்கிள் ஓனர், ஜஸ்ட் ஒரு 6,000 கிலோமீட்டர்ஸ்குள்ளே தான் ஓடி இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,20,000 வரும். இது பெஸ்ட்டாக நெகோஷியேட் பண்ணி தரலாம். GT இன்றைக்கி இந்த GT பார்த்தீங்கன்னா அவ்வளோ டிமாண்ட். GT கிடைக்க மாட்டேங்குது வெளியே.
2019 மாடல் ஜிடி ஜஸ்ட் 10,000 கிலோமீட்டர்ஸ் ஓடின வெஹிக்கிள் அவ்வளோ மெயின் கண்டிஷனில் இருக்கும். ஷோரூம்லேருந்து எடுத்துன்னு அந்த புது வெஹிக்கிள் மாதிரி தான் இன்றைக்கும் கணேஷ் பைக்ஸில் இது அவைலபிள் இருக்குது. இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 2,90,000 கோட் பண்ணுறோம். 2,65,000க்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குற செக்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஜாவாவில் இன்றைக்கி நம்ம கிட்ட இருக்க கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ஜாவா 42, ஜாவா பராக், ஜாவா கிளாசிக், ஜாவா எஸ்டி ஸ்க்ராம்பிளர் இந்த மாதிரி வெஹிக்கிள்ஸ் அவைலபிள் இருக்குது. இதோட டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா 2020 மாடல், மூணுமே 2020 மாடல். ஜாவா 42 இருக்குது, ஜாவா பராக், ஜாவா கிளாசிக். ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஜாவா கிளாசிக் வந்து உங்களுக்கு 1,60,000 அந்த ரேஞ்சில் அவைலபிலிட்டி இருக்குது. பராக் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 7,500 கிலோமீட்டர் ஓடினா பிராண்ட் நியூ கண்டிஷன் வெஹிக்கிள். இது எங்கே போனாலும் இந்த அளவுக்கு மின் கண்டிஷன் அன்யூஸ்டு வெஹிக்கிள் கிடைக்கவே கிடைக்காது. இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 1,80,000 கோட் பண்ணுறோம், நெகோஷியேட் பண்ணி கொடுத்துடலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஜாவா 42, இதுவும் இன்னைக்கு ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. கிளாசிக் அந்த ரேஞ்சு ஈக்குவலாக இருக்கும். இது ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 2020 மாடல், ஜஸ்ட் ஒரு 10,000 அந்த ரேஞ்சில் தான். அது கூட ஓடி இருக்காது, கம்மியாக தான் ஓடி இருக்கும். இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1,55,000 கோட் பண்ணுறோம், பெஸ்ட்டாக நெகோஷியேட்டும் பண்ணி கொடுத்துடலாம். பஜாஜ் டாமினார் 400, 250 இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த க்ரீன் அவ்வளோ ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. நம்ம கடையில் நியர்லி 4 to 5 வெஹிக்கிள்ஸ் அவைலபிள் இருக்குது. இப்போ நீங்கள் கவர் பண்ணுற 3 வெஹிக்கிள்ஸ்லையும் உங்களுக்கு ஃபுல்லி டூரிங் கிட் எல்லாமே போட்டிருக்கோம். இது டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா 2019 மாடல் இருக்குது, 2020, 22, 21 மாடல் எல்லாமே அவைலபிள் இருக்குது. ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 1,60,000 இந்த ரேஞ்சிலேருந்து நம்மக்கிட்ட டாமினார் 250, டாமினார் 400, 2,10,000 வரைக்குமே அவைலபிள் இருக்குது. ஸோ எந்த வேரியன்ட் கஸ்டமருக்கு பிடிச்சிருக்கோ வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்க்கலாம். கம்ப்ளைண்ட்ஸுன்னு சொல்லவும் முடியாது, சொன்னாலும் அந்த கம்ப்ளைண்ட்டை ஸ்பாட்டில் ரெக்டிஃபை பண்ணி கொடுத்துரும். அந்தளவுக்கு குவாலிட்டியான சர்வீஸ் இங்கே இருக்கும். ஸோ பெஸ்ட் ப்ரைஸில் டாமினார் வேணுன்னா கணேஷ் பைக்ஸ் தேடி வரலாம். ஹீரோ எக்ஸ்பல்ஸ் 200, அவெஞ்சர் 3 வெஹிக்கிள்ஸ் அவைலபிள் இருக்குது. இதோட டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பல்ஸ் பார்த்தீங்கன்னா 2022 மாடல் 2 வெஹிக்கிள் அவைலபிள் இருக்குது. 1,15,000, 1,25,000 ரெண்டு ரேட்லையுமே அவைலபிள் இருக்குது. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா வெரி மின்ட் கண்டிஷன், வெரி லெஸ் யூஸ்டு, 8,000 to 11,000 இந்த ரேஞ்ச் கிலோமீட்டர்ஸ் தான் ஓடி இருக்குது. சிங்கிள் ஓனர், எல்லாமே கம்பெனி மெயின்டைன். இதோட ப்ரைஸ் ரொம்ப கம்மியாக, மார்க்கெட்லேயே யாரும் கொடுக்க முடியாத பெஸ்ட் நெகோஷியேஷன் பண்ணி தரலாம். கஸ்டமர் நேரில் வந்து பார்த்துட்டு அவங்க சாட்டிஸ்ஃபைட்னா என்னோட பெஸ்ட் ப்ரைஸ் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக கொடுத்துருவேன். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அட்வென்ச்சர், எஸ்டியில் அட்வென்ச்சர் ரொம்ப இன்றைக்கி ஹிமாலயனுக்கு ஈக்குவல் ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்க ஒரு குட் வெஹிக்கிள் இது சர்வீஸ் அதெல்லாம் எப்படி இருக்கும் நம்மளுக்கு தெரியும். ஆனால் வெஹிக்கிள் டிரைவிங்க்கு அவ்வளோ கம்ஃபர்ட் ஜோன் சூப்பராக இருக்கும். வீடியோவில் பார்க்குற வெஹிக்கிள் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் நேரில் இருக்கும். ஷோரூம் கண்டிஷனில் பிராண்ட் நியூ வண்டி எப்படி நீங்கள் போய் வாங்குவீங்களோ அதே கண்டிஷனில் கணேஷ் பைக்ஸில் யூஸ்டு வெஹிக்கிள் நாங்கள் தரோம். இதோட டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா 2022 மாடல், சிங்கிள் ஓனர், வெரி லெஸ் கிலோமீட்டர் ட்ரிவன். இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஒரு 2,45,000, 2,00,000 அந்த ரேஞ்சில் கோட் பண்ணுறோம். நெகோஷியேட் பண்ணி கொடுத்துடலாம், இன்னும் பெஸ்ட்டாக நெகோஷியேட்டும் பண்ணி கொடுத்துடலாம் கஸ்டமருக்கு. அவெஞ்சர் 2016 மாடல் இருக்குது, 2017 மாடல் இருக்குது. அதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நாங்கள் ஒரு 45,000-50,000 இந்த ரேஞ்சிலேருந்து ஒரு 60,000 வரைக்கும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இது மட்டும் இல்லை, வெஹிக்கிள் வந்துகிட்டே இருக்கும். நம்மக்கிட்ட குடோன்லேயும் கொஞ்சம் ஸ்டாக்ஸ் இருக்குது. வந்து பார்க்கட்டும், கஸ்டமர் என்ன பிடிச்சிருக்கோ அதுக்கேற்ற மாதிரி பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணி கொடுத்துடலாம். கூப்டு வெஹிக்கிள் கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு யாரும் பர்ஃபெக்டாக உங்களுக்கு வெஹிக்கிள் அரேஞ்ச்மெண்ட்டில் காட்ட முடியாது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு R15, V3, V4, V4M, அப்பாச்சி RR310 இந்த கலெக்ஷன் இந்த பேட்சில் இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா த ஒண்டர்ஃபுல் வெஹிக்கிள்ஸ் இன் மை ஷோரூம். ஸோ அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒரு ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்குது. ஸோ V3, V4 இந்த செக்மெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1,95,000 இந்த ரேஞ்சிலேருந்தே உங்களுக்கு அவைலபிலிட்டி இருக்குது. எல்லாமே லேட்டஸ்ட் வெஹிக்கிள். அப்பாச்சி RR310 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2018, 19, 20, 21, 22 எல்லா ரேஞ்ச்லேயுமே நம்மக்கிட்ட அப்பாச்சி RR310 அவைலபிள் இருக்குது. இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஒரு 1,75,000 இந்த 1,75,000 ரேஞ்சிலேருந்து 2,60,000 வரைக்கும் ஸ்டாக்ஸ் அவைலபிள் இருக்குது. ஸோ எல்லாமே லெஸ் கிலோமீட்டர்ஸ் ட்ரிவன், குவாலிட்டியாக இருக்கும் வெஹிக்கிள். கஸ்டமர் வந்து பார்த்தாங்கன்னா பெஸ்ட் ப்ரைஸில் நெகோஷியேட் பண்ணி கொடுத்துடலாம். இன்றைக்கி இருக்க FZ செக்மெண்ட்ஸ் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது, ஏன்னா எல்லாமே சூப்பர் சோல்ட் அவுட் கண்டிஷனில் இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா FZ வெர்ஷன் 3 இருக்குது, வெர்ஷன் 1 நம்மக்கிட்ட இப்போதைக்கு ஸ்டாக் அவைலபிள் இருக்குது, வெர்ஷன் 2வும் அவைலபிள் இருக்குது. என்னென்ன டீட்டெயில்ஸ் இருக்குன்றது சொல்லிடுறேன். FZ வெர்ஷன் 1 பார்த்தீங்கன்னா 2012 மாடல் 2 வெஹிக்கிள் இருக்குது. FZ V3 பார்த்தீங்கன்னா 2022 மாடல் அவைலபிள் இருக்குது. FZ வெர்ஷன் 2 பார்த்தீங்கன்னா 2017, 18, 19 3 இயர்லுமே FZ வெர்ஷன் 2 அவைலபிள் இருக்குது. நம்மக்கிட்ட இருக்க FZ இன் ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 35,000 இந்த ரேஞ்சிலேருந்து ஒரு 1,10,000 வரைக்கும் FZ செக்மெண்ட்ஸ் மட்டுமே அவைலபிள் இருக்குது. இப்போ நம்ம பார்க்குற செக்மெண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா பஜாஜ் பல்சர் செக்மெண்ட். பல்சர் செக்மெண்ட்டில் நம்மக்கிட்ட பல்சர் 150, 180,
220, ஓல்டு டைப் 150 இந்த ஸ்டாக்ஸ் அவைலபிள் இருக்குது. இதோட டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா 2011 மாடல் பல்சர் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா ஃபுல்லி ரீகண்டிஷன்ட், உங்களுக்கு A to Z எல்லாமே புதுசு வண்டியில். ஸோ இந்த மாதிரி ஒரு பிராண்ட் நியூவாக ரீகண்டிஷன் பண்ணுறது யாராலையுமே சென்னையில் முடியாது. அந்தளவுக்கு பர்ஃபெக்டாக பண்ணி உங்களுக்கு க்ளீன் கண்டிஷனில் இன்றைக்கான புது வெஹிக்கிள் மாதிரி அவைலபிலிட்டி கொண்டு வந்திருக்கோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 40,000 வந்தால் கஸ்டமர் கொடுத்துடலாம். பல்சர் 220ல் 3 வெரைட்டிஸ் இருக்குது. 2017, 18, 20 3 வெரைட்டிஸ் இருக்குது. நம்மகிட்ட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஒரு 70, 75 இந்த ரேஞ்சிலேருந்து 1,10,000 வரைக்கும் 220 மட்டுமே அவைலபிள் இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 180, 150 இது பார்த்தீங்கன்னா 2018 மாடல், 17 மாடல், 16 மாடல் 3 வெரைட்டிஸ் அவைலபிள் இருக்குது. இதோட டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 48-50,000 இந்த ரேஞ்சிலேருந்து உங்களுக்கு நியர்லி ஒரு 65 அந்த 1000 வரைக்கும் ஸ்டாக்ஸ் அவைலபிள் இருக்குது. நெக்ஸ்ட் பார்க்குற செக்மெண்ட் பார்த்தீங்கன்னா அப்பாச்சி 200 V4 இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2016 மாடல் ஜஸ்ட் ஒரு 56,000 வந்தால் வெஹிக்கிள் கஸ்டமருக்கு டெலிவரி கொடுத்துடலாம். அவ்வளோ மெயின் கண்டிஷன், சிங்கிள் ஓனர், வண்டி குவாலிட்டியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆரியில் தண்டர்பர்ட் ஃபுல்லி மாடிஃபைட் லைக் ஹார்லி டேவிட்சன். இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 1,10,000 கோட் பண்ணுறோம். 1 lakh வந்தால் கஸ்டமர் கொடுத்துடலாம். குட் பைக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மீட்டியார் இன்றைக்கி ராயல் என்ஃபீல்ட் செக்மெண்ட்லேயே ரொம்ப கொஞ்சம் டிமாண்டாக இருக்க ஒரு வெரி குட் ரைடிங் டிரைவில் இருக்க ஒரு குட் வெஹிக்கிள். இது பார்த்தீங்கன்னா 2022 மாடல் மீட்டியார் ஜஸ்ட் ஒரு 1,90,000 கோட் பண்ணுறோம். பெஸ்ட் ப்ரைஸ் வந்தால் நெகோஷியேட் பண்ணி கொடுத்துருவோம். 5ல் வெர்ஷன் எஸ் டெல்டா பாக்ஸ் இது பார்த்தீங்கன்னா RX 100 மாதிரி இன்றைக்கும் டிமாண்டாக போயிட்டுருக்க ஒரு வெரி ரேரான குட் வெஹிக்கிள் தான் இதுவும். இது பார்த்தீங்கன்னா க்ளீன் கண்டிஷனாக கிடைக்கிற வெஹிக்கிள் ரேர் தான். ஸோ இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2016 மாடல் சிங்கிள் ஓனர் 78 கோட் பண்ணுறோம். 75 வந்தால் கொடுத்துடலாம். ஜாஜ் NS 200 இதில் பார்த்தீங்கன்னா NS 200 இருக்குது, NS 160 இருக்குது, NS 125 இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இங்கே 3 வெஹிக்கிள்ஸ்ன்ட்டு இல்லை, இங்கே டிஸ்பிளே கோசம் 3 வெஹிக்கிள்ஸ் வச்சுருக்கோம். ஆனால் நியர்லி 10 to 15 வெஹிக்கிள்ஸ் NS மட்டுமே அவைலபிள் இருக்குது. 2017, 18 மாடல் இந்த ரேஞ்சிலேருந்து 2020, 21 மாடல் வரைக்கும் அவைலபிள் இருக்குது. ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஒரு 65, 75 இந்த ரேஞ்சிலேருந்து உங்களுக்கு 1,10,000 வரைக்கும் நம்மகிட்ட ஸ்டாக்ஸ் அவைலபிள் இருக்குது. வெரைட்டிஸ் ஆஃப் கலர்ஸும் அவைலபிள் இருக்குது. ஹிமாலயன் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட 2020 மாடல் இருக்குது, 21 மாடல் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ரெண்டுமே நீட் கண்டிஷன், ஜஸ்ட் ஒரு 15 to 16, 17 இந்த ரேஞ்சில் தான் ஓடி இருக்குமே. ஸோ நீங்கள் பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கே வெஹிக்கிள் குவாலிட்டியாக இருக்கும். இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 1,85,000, 1,95,000 இந்த ரேஞ்ச் கோட் பண்ணுறோம். வெஹிக்கிள்ஸ் பிடிச்சிருக்கா டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். ஓகேனா நீங்கள் ஓகே ஹாப்பின்ற அளவுக்கு பெஸ்ட் ப்ரைஸ் கணேஷ் பைக்ஸ்லேருந்து கொடுக்க முடியும். ஸோ ஓகே, நம்ம இப்போ பார்க்க போகிற செக்மெண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ராயல் என்ஃபீல்டில் RE கிளாசிக் 350, 500 இது பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட பிளண்ட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் இருக்குது. அதில் உங்களுக்கு கொஞ்சம் கலெக்ஷன் என்னன்றது இங்கே என் கடையில் டிஸ்பிளே இருக்குது. ஸோ இங்கேயே பார்த்தீங்கன்னா நியர்லி உங்களுக்கு ஒரு 15 to 18 வெஹிக்கிள்ஸ் அவைலபிள் இருக்குது. ஸோ இன்னும் இது இல்லாமல் உங்களுக்கு ஸ்டாக்ஸ் பார்த்தீங்கன்னா என்கிட்ட நியர்லி ஒரு 20 வெஹிக்கிள்ஸ் எக்ஸஸாக அவைலபிள் இருக்குது. ஸோ இதோட டீட்டெயில்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2016லேருந்து 2023 வரைக்கும் கிளாசிக் ராயல் என்ஃபீல்டில் உங்களுக்கு 350cc தண்டர்பர்ட் எல்லா செக்மெண்ட்ஸுமே நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்லேயே யாருமே கொடுக்க முடியாத அளவுக்கு குவாலிட்டி ப்ளஸ் ப்ரைஸ் பெஸ்ட்டாக கொடுக்கக்கூடிய இடம் கணேஷ் பைக்ஸ். அதை நீங்கள் வந்து நேரில் ஃபீல் பண்ணி பாருங்கள். உங்களோட ப்ரைஸ் ரேஞ்ச் ஒரு குத்து மதிப்பாக சொல்லணுன்னா ஒரு 1,20,000, 1,10,000, 1 lakh இந்த ரேஞ்சிலேருந்து உங்களுக்கு 2 lakhs கிட்ட ராயல் என்ஃபீல்டு மட்டுமே நம்மக்கிட்ட ஸ்டாக்ஸ் அவைலபிள் இருக்குது. நியர்லி ஒரு 30 to 40 வெஹிக்கிள்ஸ் அவைலபிள் இருக்குது. வந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அப்டேட்ஸ் என்னென்னு உங்களுக்கு வந்து சேரும். என்னோட கடை வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா பெஸ்ட்டாக உங்களுக்கு என்னென்ன பிடிச்சிருக்கோ அதெல்லாம் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வண்டி என்ன பிடிச்சிருக்கோ அதை ஃபோட்டோ எடுத்து எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். என்னோட நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நேராக வாங்க, பிடிச்சிருக்க வண்டியை ஹாப்பியாக எடுத்துகிட்டு போங்க. தேங்க்யூ.